Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா baby birds at my balcony. 1 month முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் birds making nest ன்ட்டு. அதில் 2 birds வந்து nest make பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் நான் அந்த பால்கனி பக்கம் போய் அந்த பேர்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது 2 பேபி பேர்ட்ஸ் வந்துருந்துச்சு. பாருங்கள் 2 இருக்குது. இந்த பேபி பேர்ட்ஸு இன்னும் ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் கழித்து பார்க்கும்போது அந்த விங்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ரோ ஆகிட்டு இருந்துச்சு. மதர் பேர்டும் பக்கத்தில் இருந்துச்சு. அது என்ன பார்த்த உடனே கொஞ்சம் பயந்து பேபி பேர்டை எடுக்க தான் வராங்களோ அப்படின்னு நினச்சி பார்த்துட்டே இருந்துச்சு. நான் ஒன்றும் டச் பண்ணலை, கொஞ்சம் தள்ளி நின்று தான் வீடியோ எடுத்தேன். ஒரு ஜஸ்ட்டு 1 minute பார்த்துட்டு அப்புறம் நான் வந்துட்டேன். மறுபடியும் ஒரு 2 days கழித்து பார்க்கும்போது அந்த பேர்டு கொஞ்சம் பறந்து வந்து அந்த பால்கனியோட ஹேண்ட் ரைலில் உட்காந்துருந்துச்சு. அது ரொம்ப பறக்க முடியலை, லைட்டாக பறந்து அதில் உட்காந்துருந்துச்சு. நான் பக்கத்தில் போகும்போது அது பறந்துடக்கூடாது அல்லது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பார்த்து பொறுமையாக போனேன். அது அப்படி தான் உட்காந்துருந்துச்சு. பாருங்க க்யூட்டாக இருக்குது. பீக்கெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது அது கீழே இந்த பிளான்ட் பக்கத்தில் உட்காந்துருந்துச்சு. ஸோ அந்த டைமில் மதர் பேர்டும் அதுக்கு ஃபுட்டு ஃபீட் பண்ணிகிட்டே இருந்துச்சு. இந்த பிளான்ட்டெல்லாம் எனக்கு வந்து சரி பண்ண முடியலை, ஏன்னா பேர்டு வந்து அந்த நெஸ்ட் மேக் பண்ணதுலேருந்து நான் அந்த சைடு ரொம்ப போகலை, தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டு இருந்தேன். ஸோ அதை மெயின்டைன் பண்ண முடியலை. ரெண்டு பேபி பேர்ட்ஸ் உண்டு. ஆக்சுவலாக அந்த இன்னொரு பேபி பேர்டு வந்து பறந்து கீழே போயிருந்துருக்கு, அதால் மேலே வர முடியலை. இது பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே அந்த ஹேண்ட் ரெயிலுக்கு பின்னாடி அந்த கிளாஸுக்கு பின்னாடி அதில் உட்காந்துருக்குது அது இன்னொரு பேர்டு. அதால் ஃப்ளை பண்ணி மேலே வர முடியல, பின்னாடி உட்காந்துருக்குது. நாங்கள் வெளியே எடுக்கலான்னு பார்த்தோம், பட் ரொம்ப ஹைட் இருக்குது, கை கீழே போட்டு எடுக்க முடியாது. ஸோ அதான் எடுக்க முடியலை. அப்புறம் ஈவினிங் டைமில் பார்க்கும்போது எல்லா பேர்ட்ஸும் பறந்து போயிடுச்சு. வீக்கெண்டில் நர்சரி போயிருந்தோம், அப்போ சின்ன சின்ன பிளான்ட்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ அதை ரீபாட்டிங் பண்ணுறது தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி பழைய பெரிய பாட்டெல்லாம் கொஞ்சம் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதிலே ரீபாட்டிங் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். 2 சாக்கு இருக்குது, ஒன்று மண், இன்னொன்று உரம். இது வந்து மாட்டு உரம். இது பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு, நம்ம ஊரில் இருக்க மாதிரி இல்லை. பட் குவாலிட்டி வைஸ் ஓகே, நல்லா இருந்துச்சு. தென் பழைய பாட்டு தான், அந்த பாட்டில் கொஞ்சம் ஃபஸ்ட் லேயரில் மண் போட்டிருந்தேன். மண் போட்டுட்டு இங்கே மண் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். மண் போட்டு அப்புறம் மறுபடியும் நெக்ஸ்ட் லேயரில் உரம், தென் அகெயின் மண், தென் அகெயின் உரம். இந்த மாதிரி மாறி மாறி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பிளான்ட்டை உள்ள ஷிஃப்ட் பண்ணோம். பழைய தொட்டியிலேருந்து எடுத்து புதுசுக்கு மாற்றினோம். மாற்றிட்டு மறுபடியும் மேலே கொஞ்சம் மண் போட்டோம். ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு பிளான்ட்டை மாற்றி வச்சோம். நான் பண்ணது பார்த்த உடனே என்னோடய பொண்ணுக்கும் ஆசை வந்துடுச்சு. ஸோ அவள் நானும் பண்ணுறேன்ட்டு அவள் பண்ணிகிட்ருக்கா. அப்புறம் எல்லா பிளான்ட்டையும் இந்த மாதிரி வேறு பெரிய பாட்டுக்கு சேஞ்ச் பண்ண அப்புறம் இப்படி இருக்குது. இனி இதெல்லாம் எடுத்து பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்டாண்டில் வைப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு தெரியணுன்னா பக்கத்துலேயே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.